நிறைய பேர் ஹெர்பலைஃப் ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க. ஆனாலுமே இந்த ஃபுட் வந்து ஃபாலோ பண்ண முடியல. அப்படி தானே? இதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? ஃபஸ்ட்டு, இந்த ஃபுட்டு ரொம்ப ரொம்ப காஸ்ட்டுவே அதிகமாக இருக்குது. ரெண்டாவது விஷயம், இந்த ஃபுட்டு காஸ்ட்டுவே இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஹெல்த்து நல்லா இருக்குது. பட் என்னால் இந்த ஃபுட்டு வந்து நியூட்ரிஷன் சென்டருக்கு போயிட்டு மார்னிங் நைட் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. மூணாவது விஷயம், இந்த ஃபுட் நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன், ஆனால் ப்ராப்பரான கைடன்ஸ் கிடையாது. ஸோ ஒரு கோச்சிங் இல்லாமல் ஃபாலோ பண்ணுறதால என்னுடைய வெயிட் லாஸ் ரிசல்ட் வந்து கிடைக்கல. எனக்கு வெயிட் லாஸ் ஸ்ட்ரகிள் இருக்குது. இது மாதிரி நிறைய ப்ராப்ளத்தை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற பர்சனா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இந்த ஃபுட்டை லோ காஸ்ட்லாம் வாங்கணும், இந்த ஃபுட்டை நியூட்ரிஷன் சென்டருக்கு போக வேணாம், நீங்கள் வீட்டிலேருந்தே ஃபாலோ பண்ணி உங்களுடைய ஐடியல் வெயிட்டிங் ரீச் பண்ணணும். உங்களுக்கு ஒரு நல்ல கோச்சிங் தேவை, உங்களுக்கான டயட் பிளான், உங்களுக்கான ஒர்க் அவுட் பிளான். ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக கைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல கைடன்ஸ் தேவை அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருக்குது, இந்த வீடியோவில் ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா, அப்போது இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ, பாய்.